Интернеты дома, инвалиды, алкаши, аппараты, ломбарды, подвалы, гаражи. Мне автомат бы, я бы пострелил тут дыши. ஸோ ஹலோ கைஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீடியோ போட்ட 2 நாள் கைஸ். என்னன்னு கேட்காதீங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லை கைஸ், கோச்சுக்காதீங்க. அது ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ண வீடியோவா, நான் ரொம்ப லேட்டாக போடுறேன். வேறு எனக்கு உடம்பு சரியில்லை, எல்லாம் சேஃபாக இருக்குங்க. கொரோனா வருது, வளவலன்னு எல்லாம் சொல்லியிருக்கேன் கைஸ். பார்த்தீங்கன்னா எனக்கு மரணமான இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நான் ஒரு வெப்சைட் சொல்கிறேன், டா ஃபாண்ட்டுன்னு. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும் காய்ஸ். ஃபஸ்ட்டாக ஒரு லிங்க், அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே போயிருங்க காய்ஸ். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண தேவையில்ல. நீங்கள் ஜஸ்ட்டு அதை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு இருங்க. நான் ஒரு சில ஃபாண்ட்ஸ் மட்டும் டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. டவுன்லோட் பண்ணிக்கிறேன்னா இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு ஒரு பேஜில் டவுன்லோட் பண்ணுவேன் பாருங்கள். அந்த டெல்மன் டெலிகேட்டா தரல. வேறு என்ன வேணும் நமக்கு? வேறு எதுவும் தேவையில்லை. மற்றதெல்லாம் நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டேன் காய்ஸ், கோச்சுக்காதீங்க. ஏன்னா நான் இந்த வீடியோ முன்னாடி எடுத்தது. அப்புறம் டவுன்லோட் பண்ணிட்டு உங்களுக்கு என்னென்ன ஃபாண்ட்ஸ் வேணுமோ அது எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணிக்கோங்க கைஸ். இது நான் எப்படி பிக்சல் லேபில் ஆட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் கைஸ். ஒன்றும் இல்லை கைஸ், இருங்க நான் காமிக்கிறேன். வேறு என்ன உங்களுக்கு சோறு எது டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் வேறு என்ன, வேறு செமி ஸ்வீட் தேவையில்லை. வேறு அப்புறம் கைஸ், இனிமேல் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஃப்ரீ ஃபயர் பற்றி போடுவோமான்னு டவுட்டு தான் கைஸ், பார்க்கலாம். அப்புறம் வேறு எது தேவையில்லைன்னு நினைக்கிறேன், பார்ப்போம் கைஸ். பைரட் ஷிப்பு, இது நல்லா இருக்குது. சரி ஓகே கைஸ், நம்ம ஃபஸ்ட்டு இசட்டச் ஒரு ஆப் இருந்தால் அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க கைஸ். ஓப்பன் பண்ணிட்டு டவுன்லோட்குள்ளே போயிட்டு அந்த ஃபாண்ட் நேம்லேயே இருக்கும், அதை எக்ஸ்ட்ராக்ட் ஹியர் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு இது ஆட் ஆகிருக்கா, இதுமாரி எல்லாத்துக்கும் ஓப்பன் பண்ணிடுங்க கைஸ். பாருங்கள், நான் எல்லாத்துக்கும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் ஏற்கனவே. அமெரிக்கன் கேப்டனு, ஆஸ்ட்ரியா, எல்லாத்துக்கும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அப்படியே அடுத்து பிக்சல் லேப் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு நியூ டெக்ஸ்ட்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க கைஸ். நியூ டெக்ஸ்ட்டு க்ரியேட் பண்ணிட்டு கலர் மட்டும் ஏதாவது ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போதைக்கு பேக்ரவுண்ட் கேன்சல் பண்ணனால எனக்கு அப்படி இருக்குது. நான் கலர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏதாவது என்ன கலர் கொடுக்கலாம்? ரெட்டு கொடுத்துட்டு நான் இப்போ கரெக்டாக ஏபின்னு இருக்கும் கைஸ் அந்த ஆப்ஷனு. அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மை ஃபாண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏற்கனவே ஆட் ஆகிருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஓகே மட்டும் கொடுத்துட்டா போதும் கைஸ். அவ்வளோதான், நமக்கு ஃபாண்ட் ரெடி. இதுமாரி நிறையா வீடியோஸை பார்க்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். அப்படியே நியூ டெக்ஸ்ட் கொடுத்து அதை அழகாக சைஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சா சூப்பராக இருக்கும் கைஸ். அப்படியே ஒன்றும் இல்லை, இது மாதிரி நீங்கள் நிறையா டெக்ஸ்ட்டு இன்னும் வேணும்னாலும் சொல்லுங்கள் கைஸ், நான் உங்களுக்காக எடுத்து போடுறேன். அதேமாதிரி மஸ்கட்டில் அப்படியே அல்ட்ராவில் சேவ் கொடுத்துருங்க. அப்படியே இது பண்ணிடுங்க கைஸ். அவ்வளோதான் முடியும் கைஸ். நம்ம புதுசாக இன்ட்ரோ பண்ணியிருக்கோம், அந்த இன்ட்ரோஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு லைக்கு, ஒரு ஷேரு, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். பாய் பாய். அமுக டுமுக அமால் டுமால்.